ஹலோ ஆல், வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் என்னோடய குழந்தைக்காக வாக்கர் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். அமேசான்லேருந்து பம்டமோட வாக்கர் தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ரீசனபிளான ப்ரைஸில் கொஞ்சம் பெஸ்ட்டான வாக்கராக அது இருந்தது. அதனால் இந்த வாக்கர் வந்து நான் வாங்கியிருந்தேன். இந்த வாக்கரில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே வந்துட்டு என்ன அப்படின்னா, ஒரு ஃபுட் மேட் கொடுத்துருக்காங்க, ஸ்டாப்பர், பேரண்டிங் ராட் இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ எல்லா வாக்கர்லையுமே வந்துட்டு இந்த மாதிரி பேரண்டிங் ராட் வந்து கொடுக்க தான் செய்கிறாங்க. பட் இது வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருந்தனால இதை வந்துட்டு நான் வாங்கியிருந்தேன். எல்லா வாக்கர்லையும் மாதிரியே இதுலேயும் வந்துட்டு மியூசிக்கல் ட்ரே, வீல்ஸ் இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த சீட்டரில் வந்துட்டு ஒரு கிளிப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை அந்த ஹோல்ஸில் விட்டு நல்லா ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா சீட்டர் வந்து ரெடி ஆயிரும். அந்த நேபை வந்து உள்ளே நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அசம்பிள் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. நான் இதை 1249 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். அதுக்கு முன்னாடி இதோட ப்ரைஸ் வந்துட்டு 1399 ருபீஸில் இருந்துச்சு. இப்போவும் அந்த ப்ரைஸில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அண்ட் இதில் 3 லெவல் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இருக்குது. 6 months to 48 months வரைக்கும் வந்துட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. அண்ட் குழந்தைங்கள தனியாக வாக்கரில் உட்கார வைக்கும்போது இந்த ஸ்டாப்பரை வந்து நம்ம எடுத்து விட்டுக்கலாம். வேணாம் அப்படிங்கும்போது இந்த கிளிப்பை வந்துட்டு இது மாதிரி லூஸ் பண்ணி எடுத்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டாப்பரை எடுத்து விட்டோம் அப்படின்னா வாக்கர் வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக நிற்கும், ரொம்ப மூவ் ஆகாது. இந்த மியூசிக்கல் ட்ரேயை ஃபிட் பண்ணுறதுக்கும் பேண்டாவோட ஐப்ரோ மாதிரி இருக்குது. ஸோ அதுவும் 2 ஸ்க்ரூவோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க. அது 2 மட்டும் வந்து நம்ம ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே வந்துட்டு அசம்பிள் பண்ணுறது ஈஸி தான். ஸோ எல்லாமே அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் வாக்கர் பார்க்க இப்படி தான் இருக்குது. பேரண்டிங் ராடை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ப்ராடக்ட் வைஸ் எனக்கு வந்து இந்த வாக்கர் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஆனால் டெலிவரி தான் வந்துட்டு கொஞ்சம் மோசமாக இருக்குது. அமேசானில் இப்போலாம் டெலிவரி வந்துட்டு சரியாகவே இருக்கிறது கிடையாது. பேக்கேஜிங் அந்தளவுக்கு ப்ராப்பராகவும் சேஃபாகவும் வந்து இருக்கிறது கிடையாது. பேக்கேஜை ஓப்பன் பண்ண உடனே ப்ராடக்ட் தான் வந்து இருக்குது. ஸோ ப்ராடக்டோட சேஃப்டி வந்து இருக்கிறதே கிடையாது. ஸோ அமேசானில் வர வர பேக்கேஜிங் அண்ட் டெலிவரி ரொம்பவே மோசமாக இருக்குது. மற்றபடி இந்த ப்ராடக்ட் வைஸ் வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ப்ராடக்ட்டும் ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. ஓவராலாக இந்த வாக்கர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வாக்கருக்கு நான் 4.5 ரேட்டிங்ஸ் வரைக்கும் வந்து கொடுப்பேன். என்னோடய குழந்தைக்கும் இந்த வாக்கர் ரொம்பவே பிடிச்சிருக்கு. உட்காந்து நல்லாவே விளையாடுறாங்க. இந்த வாக்கரோட பையிங் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா லிங்க்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் வாங்கியிருக்கிற இந்த வாக்கர் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, பை.